ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்கள் எம்ஆர்டெக் தமிழ் சேனல். நம்ம வீடியோ வந்து 11 மந்த் ஆயிடுச்சு வீடியோ போட்டு நம்ம சேனலில். அதாவது கிட்டத்தட்ட 1 இயர். எதனால் வீடியோ போட முடியலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நான் இது வரைக்கும் என்னை பற்றி உங்கள்கிட்ட நான் சொன்னதே இல்லை. அதாவது நான் வந்து காலேஜ் படிக்கிறேன், பிஎஸ்சி ஐடி, அதாவது இன்ஃபோடெக் 3rd இயர் படிக்கிறேன். நம்மளுக்கு வந்து காலேஜ் வந்து எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து டெஸ்ட்டு இது மாதிரி இருந்துச்சு, அசைன்மெண்ட்டு, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து நேரம் பத்தலை. அதனால வீடியோவை வந்து நம்மளால் போட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. நம்மளோட சேனலோட நேமை வந்து நம்ம என்ன செய்யப்போகிறோம் அப்படின்னா சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ வந்து அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதாவது என்ன அப்படின்னா, என்னோடய சேனலோட நேம் வந்து எம்ஆர்டெக் தமிழ். அந்த நேமை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இனிமேல் நான் வந்து இந்த வீடியோ அடுத்தடுத்து வீடியோ போடையில் அந்த லோகோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம வந்து வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிடுவோம். இனிமேல் வந்து நீங்கள் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. நம்ம சேனலுக்கு வந்து நியூ வியூவராக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல். ஏற்கனவே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன தப்பு இருக்குது, ஸோ வந்து இந்த வீடியோ வந்து நம்ம எப்படி போடலாம், ஸோ போடுறதில் ஏதாச்சும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. நான் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள் மெசேஜை, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து இனிமேல் வீடியோ வந்து போட்டுருவோம். நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்ஆர்டெக் தமிழ் சேனல். பாய் காய்ஸ்.